ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சோமஸ் கிச்சன்ல என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சொரா புட்டு தான் செய்ய போகிறோம். சொரா புட்டு எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். 1/2 kg சொராவை வந்து நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் உப்பு போட்டுலாம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், மிளகுத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு நறுக்கியது, கொத்தமல்லி, கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சிருக்கேன், 10லேருந்து 8 பல் வந்து சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சிருக்கேன். அவ்வளவுதாங்க, வாங்க சமைக்கலாம். அதுக்கு முன்னாடி சோமஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டன் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பேன்ல நம்ம வந்து இந்த சொரா புட்டை வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்காக தண்ணி ஊற்றிருக்கேன். அதுல உப்பு தேவையான அளவு வேக வச்சுக்கிறதுக்கு அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமா மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் நம்மளுடைய சொராவை இதுல வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இதுல வந்து நம்ம வந்து இப்போ வேக வச்சு எடுக்கிறதுக்காக நம்மளுடைய சொராவை போட்டுருவோம். நான் வந்து குட்டி குட்டி பீசஸாவே கட் பண்ணியே வாங்கியிருக்கேன். பாதி தோல் உரிச்சாச்சு. ஸோ கொஞ்சம் வேக வச்சு எடுக்கிறதுக்காக தான் நம்ம இந்த ப்ரொசீஜர் பண்றோம். நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. சில ஒட்டி இருக்கிற தோலும் இதுல வந்துடும். இதை ஒரு மூடி போட்டு ஒரு 7 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. ஸோ இப்போ 7 நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இது வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டா வெந்திருக்கு. இதை நம்ம உதிர்த்து போட்டுப்போம். இதில் இருக்கிற தோல் எல்லாம் பிச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற எலும்பெல்லாம் எடுத்தாச்சு, தோலையும் எடுத்தாச்சு. 5 மாதிரி இருக்கும் ஒரு புட்டு. நல்லா உதிர்த்து போட்டாச்சு. இதை எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஒரு பேன்ல கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு, நறுக்கி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டை நம்ம அதில் சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு அந்த பச்சை வாசனை போனதும் நம்ம நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை இப்போ சேர்த்துக்கலாம். குட்டி குட்டி சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இந்த சொரா புட்டுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் கிடைக்கும். இந்த பால் சுறா என்பது பால் சுரக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அதனால தான் இந்த பால் சுறாவை அதிகமாக குழந்தை பெற்றவங்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆண்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது பால் சுறா. லைட்டாக வதங்கினதும் நம்ம நறுக்கி வச்சிருக்கிற 2 பச்சை மிளகாவை அதில் சேர்த்துக்கோங்க. ஸோ கூடவே 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு பெப்பர், தேவையான அளவு உப்பு, கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வந்து நம்ம வந்து இந்த பால் சொராவை இதில் ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிட்டு நல்லா இதனோட ஃப்ரை பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து நறுக்கி வச்சிருக்கிற கொத்தமல்லியை போட்டு இதை சர்வ் பண்ணுங்க. சொரா புட்டு நிறைய வெரைட்டியில பண்ணுவாங்க. தேங்காய் போட்டு பண்ணுவாங்க, அப்புறம் எக்கு போட்டு பண்ணா இன்னும் டேஸ்டா ஃபிளேவரா இருக்கும். முட்டை பொடி மாஸ் கூட சேர்த்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ சொரா பொடி மாஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு வந்து நல்லா இதை வந்து நீங்க மிக்சி ஜார்ல லைட்டா ஒரு கோஸா அரைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் புட்டு. நம்ம வந்து இன்னைக்கு கையிலேயே உதிர்த்து போட்டிருக்கோம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது முள்ளு இல்லாம கொடுக்கணும். அதனால இன்னைக்கு நான் முள்ளு சேர்க்கல. ஸோ இதை நீங்க வந்து இப்படியே சர்வ் பண்ணும்போது ரொம்ப டேஸ்டா ஃபிளேவரா இருக்கும். நம்மளோட சூப்பரான சுவையான சொரா புட்டு ரெடிங்க. இதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையான ஒரு ஃபிளேவர் அண்ட் டேஸ்ட் இருக்கு. இதை நான் வந்து இன்னைக்கு டேஸ்ட் பண்ண போறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, ரொம்ப குட்டியான ஸ்பூன் எடுத்துருக்கேன். ஏன்னா நானே இங்கே சாப்பிட்டு காலி பண்ணிடக்கூடாது இல்லையா. உப்பு காரம் எல்லாமே கரெக்டா இருக்கு. இதை நீங்க இப்படி செஞ்சு சாப்பிடும்போது அருமையா டேஸ்டா இருக்கும். அப்படியே ஒரு முட்டை பொடிமா சாப்பிடுற அந்த ரேஞ்ச்ல செம்ம டேஸ்டா இருக்கு. குழந்தைங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பா இந்த மாதிரி சொரா புட்டை சிம்பிளா செஞ்சு பாருங்க, உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சோமஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டன் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க.